பூனைகள் கெட்டதில்ல, ஆனா சில பேருக்கு பூனையோட தோல் மற்றும் உமிழ்நீர்ல இருக்கும் ஃபெல்டி-1 புரோட்டீன் அலர்ஜி ஏற்படுத்தும். இந்த அலர்ஜி வந்தா மூச்சு சத்தம், வீசிங், சளி, மூச்சு அடைப்பு மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். இதுக்கு தீர்வு பூனையை விட்டுடுறதில்ல. கைகளை கழுவுதல், பெட்ரூம்ல பூனை விடாம இருக்குதல், பெட்ஷீட்ஸ் சுத்தம், இவையெல்லாம் வீசிங்கை கண்ட்ரோல் பண்ண உதவும். பூனைகளும் அன்புக்குரியவை. உடம்பு சிக்னலை புரிஞ்சுக்கிட்டு அன்போட அட்ஜஸ்ட் பண்ணலாம்.